Hi everyone. நாம இப்போ Ssc Cgl and Chsl general studies கொஷின் தான் வந்து பார்க்க போறோம் ஓகேவா. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் என்ன கொடுத்துருக்காங்க, தி ஃபேமஸ் கைலாசா டெம்பிள் cut out of the solid rock at Ellora was built under the patronage of the அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க ஓகேவா. ஸோ இந்த எல்லோரா கேவ்ஸ் அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா. டோட்டலா வந்து அங்க 34 டெம்பிள்ஸ் அப்படின்றது 34 கேவ்ஸ் அப்படின்றது இருக்கு. ஹிந்துசம், ஜெயினிசம் அண்ட் புத்திசம். ஸோ இது எல்லாமே கன்சிஸ்ட் பண்ணதுதான் அந்த 34 கேவ்ஸ் ஓகேவா. ஸோ அதுல கைலாசா டெம்பிள் அப்படின்றது வந்து இருக்கு. அண்ட் இதை கட்டினது யாரு அப்படின்னு சொல்லிதான், யாருடைய பீரியட்ல வந்து இதை கட்டினாங்க அப்படின்னு சொல்லிதான் வந்து கேட்டிருக்காங்க ஓகேவா. ஸோ யாருடைய பீரியட்ல அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ராஷ்டிரகூட்டாஸ் இருக்காங்க இல்லையா ஓகேவா. ஸோ அவங்களுடைய பீரியட்ல தான் இதை பில் பண்ணாங்க. இது பில் பண்ணது எந்த கிங் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கிருஷ்ணா 1 தான் வந்து இதை பில் பண்ணியிருக்காரு ஓகேவா. ஸோ 1752ல இருந்து 1773 வரைக்கும் அந்த பர்சன் தான் வந்து ஆட்சியில வந்து இருந்தாங்க. ஸோ எல்லோரா கேவ்ஸ்ல இருக்கிற கைலாசா டெம்பிள் அப்படின்றத வந்து யாருடைய ஆட்சியில பில் பண்ணாங்க, ராஷ்டிரகூட்டாஸ் ஆட்சியில தான் வந்து அதை பில் பண்ணாங்க. நெக்ஸ்ட் ஒன், தி ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் அட் தி லண்டன் மீட் ஃபார் தி டிஸ்கஷன் ஆஃப் ஓகேவா. ஸோ லண்டன்ல ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் அப்படின்றது நடந்ததா. டோட்டலா எத்தனை ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் நடந்தது, டோட்டலா 3 ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் அப்படின்றது நடந்தது. எந்த பீரியட்ல அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 1930ல இருந்து 1932 வரைக்கும் ஓகேவா. அண்ட் எதை பத்தி டிஸ்கஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சைமன் ரூல்ஸ் எல்லாம் இருந்தது இல்லையா ஓகேவா. ஸோ அதை பத்தின ரிப்போர்ட்ஸ், ஸோ சைமன் கொடுத்த அந்த ரிப்போர்ட்ஸை வந்து டிஸ்கஸ் பண்றதுக்காக தான் என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் அப்படின்றது வந்து நடந்தது. ஸோ ஆப்ஷன்ஸ் என்னென்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா ப்ரொவிஷன்ஸ் ஆஃப் ப்ரொவிஷனல் அட்டானமி, செகண்ட் ஒன் எ ஃபியூச்சர் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃப் இந்தியா, third one Gandhi's demand for calling off a civil disobedience movement, and fourth one Congress claimed to be the sole representative of Indians ஓகேவா. ஸோ கரெக்டான ஆன்சர் என்னது அப்படின்னா தி ஃபியூச்சர் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃப் இந்தியா அப்படின்றது ஓகேவா. ஸோ என்ன அப்படின்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட் 1919 இருந்தது இல்லையா ஓகேவா. ஸோ அதை வந்து அந்த ஆக்ட்ல இருக்கிற அந்த விஷயங்கள் எல்லாமே பத்தி ரிப்போர்ட் ரெடி பண்ணி என்ன பண்ணாங்க அப்படின்னா சைமன் வந்து கொடுத்தாரு ஓகேவா. ஸோ அந்த ரூல்ஸை பத்தி தான் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ்ல வந்து டிஸ்கஸ் பண்ணாங்க ஓகே. ஸோ சைமன் கொடுத்த அந்த ரிப்போர்ட்டை தான் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் அவர் கொடுத்த ரிப்போர்ட்ல வந்து எதை பத்தி இருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய ஃபியூச்சர் அட்மினிஸ்ட்ரேஷன்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா ஓகேவா. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் வந்து இருந்தது. இந்த லண்டன் கான்ஃபரன்ஸ் அப்படின்றது வந்து இந்த ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் அப்படின்றது சைமன் ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி, ஸோ சைமன் ரிப்போர்ட் அப்படின்றது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்மளுடைய கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட் இருக்கு இல்லையா, நம்மளுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் ஓகேவா, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட் 1919 ஓகேவா. ஸோ நம்மளுடைய அட்மினிஸ்ட்ரேஷனை பத்தின ரிப்போர்ட் தான் வந்து அந்த இது ஓகே. நெக்ஸ்ட் ஒன், காந்திஜி சத்தியாகிரகா meant an attachment to the following 2 elements ஓகேவா. ஸோ காந்திஜி சத்தியாகிரகாவை ஃபாலோ பண்ணாரு அப்படிங்கிறது தெரியும். அண்ட் சத்தியாகிரகா அப்படின்றது எதை மீன் பண்ணுது, எந்த 2 எலமெண்ட்ஸை வந்து மீன் பண்ணுது அப்படின்னு சொல்லி தான் கேட்டிருக்காங்க ஓகேவா. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் நாலேஜ் அண்ட் ரிலீஜியன், செகண்ட் ஒன் ட்ரூத் அண்ட் நான் வயலன்ஸ், தேர்ட் ஒன் ட்ரூத் அண்ட் சாசிட்டி, ஃபோர்த் ஒன் லவ் ஆஃப் மதர்லேண்ட் அண்ட் ஹேட் ஃபார் கொலோனியல் மாஸ்டர்ஸ் ஓகேவா. ஸோ காந்திஜி வந்து சத்தியாகிரகா ஃபாலோ பண்ணாரு. ஸோ சத்தியாகிரகோடைய மெயின் எய்ம் இல்லை, அதோடைய மெயின் தீம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ட்ரூத் அண்ட் நான் வயலன்ஸ் அப்படின்றது தான். ஸோ ஆப்ஷன் 2 தான் வந்து நமக்கான கரெக்ட் ஆன்சர் ஓகேவா. ஸோ நம்மளுடைய ஃப்ரீடமை நான் வயலன்ஸ் மூலியமா அச்சீவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்பி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண பர்சன் யாரு அப்படின்னா காந்திஜி தான் ஓகேவா. நெக்ஸ்ட் ஒன், name the personality who was recently honored with 2021 Ssc Cgl award for global business sustainability leadership ஓகேவா. ஸோ இந்த Ssc Cgl award வந்து எவ்ரி இயர் வந்து பிசினஸை ப்ராப்பரா ரன் பண்ற அந்த சிஇஓஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய லீடர்ஷிப்காக ப்ரொவைட் பண்றது தான். 2010ல இருந்து இந்த அவார்டை வந்து பிரசன்ட் பண்ணிட்டு வர்றாங்க. அண்ட் 2021ல இந்த அவார்டை யாருக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மைக்ரோசாஃப்ட் உடைய சிஇஓ யாரு, சத்யா நடேலா. ஸோ அவருக்கு தான் வந்து 2021க்கான Ssc Cgl அவார்டை வந்து பிரசன்ட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன், தி ஆர்டிகல் 17 and 18 ஆஃப் அ கான்ஸ்டியூஷன் ப்ரொவைட் ஓகேவா. ஸோ நம்மளுடைய ஆர்டிகல் 17 and 18 வந்து எதை சொல்லுது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அண்ட் இந்த ஆர்டிகல் 17 இருக்கு இல்லையா ஓகேவா. ஸோ இதை வந்து அபாலிஷ்மெண்ட் ஆஃப் அன்டச்சபிலிட்டி இருக்கு இல்லையா ஓகேவா. ஸோ அதை வந்து ப்ரொவைட் பண்றது தான்
இந்த ஆர்டிகல் 17 அப்படின்றது. அண்ட் ஆர்டிகல் 18 அப்படின்றது வந்து எதை மென்ஷன் பண்ணும், அது வந்து எதை சொல்லும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அபாலிஷன் ஆஃப் டைட்டில்ஸ் இருக்கு இல்லையா, ஓகேவா. ஸோ அபாலிஷன் ஆஃப் டைட்டில். ஸோ இதை ரெண்டையுமே வந்து அபாலிஷ் பண்றது தான், அன்டச்சபிலிட்டி அண்ட் டைட்டில்ஸ், இதை ரெண்டையுமே அபாலிஷ் பண்றது தான் எந்த ஆக்ட், ஆர்டிகல் 17 அண்ட் 18, ஓகேவா. ஸோ இது ரெண்டும் எதுக்கு கீழே வரும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். ஆப்ஷன்ஸ் வந்து சோஷியல் ஈக்குவாலிட்டி, ஆப்ஷன் 2 எக்கனாமிக் ஈக்குவாலிட்டி, ஆப்ஷன் 3 political equality and option 4 religious equality, ஓகேவா. ஸோ இந்த untouchability and title ரெண்டுமே வந்து social equality க்கு கீழே தானே வரும், ஓகேவா. நமக்கான கரெக்ட் ஆப்ஷன் அப்படின்றது வந்து ஆப்ஷன் 1. நெக்ஸ்ட் ஒன், தி பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா இஸ் எலெக்டட் பை, ஓகேவா. ஸோ நம்மளுடைய பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா எப்படி எலெக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அண்ட் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவை நம்ம டைரக்டா எலெக்ட் பண்ணுவோமா, இன்டைரக்டா எலெக்ட் பண்ணுவோமா? நம்ம வந்து இன்டைரக்டா தான் என்ன பண்றோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவை வந்து எலெக்ட் பண்றோம், ஓகேவா. ஸோ நம்ம டைரக்டா யார் யாரெல்லாம் எலெக்ட் பண்றோம் நம்மளுடைய கண்ட்ரில எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சிஎம்ஸ் நம்ம டைரக்டா எலெக்ட் பண்றோம், அண்ட் பிஎம்ஸையும் வந்து என்ன பண்றோம் அப்படின்னா டைரக்டா எலெக்ட் பண்றோம், ஓகேவா. ஸோ சிஎம்ஸை வந்து டைரக்டா எப்படி எலெக்ட் பண்றோம், நம்மளுடைய சட்டமன்ற தேர்தல் இருக்கு இல்லையா, ஓகேவா. சோ அதுல வந்து மெஜாரிட்டி ஆஃப் தி ஓட்ஸ் வந்து எந்த பார்ட்டி வாங்குறாங்களோ சோ அந்த பார்ட்டில ஒரு பர்சனை சிஎம் ரெப்ரசன்டேட்டா வந்து அனௌன்ஸ் பண்ணிருப்பாங்க. சோ அவரை சிஎம் ஆக்குவோம், ஓகேவா. அதே மாதிரி தானே பிஎம் எலெக்ஷனும் அப்படிதானே நடக்கும், ஓகேவா. சோ அது நாடாளுமன்ற தேர்தல். சோ ஸ்டேட்ல நடக்கிறதா நம்ம சட்டமன்ற தேர்தல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம், அண்ட் அங்க நடக்கிறது பிஎம் எலெக்ஷன்ஸை வந்து நம்ம நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஸோ சிஎம் அண்ட் பிஎம் நம்ம டைரக்டா என்ன பண்றோம் அப்படின்னா எலெக்ட் பண்றோம். அதாவது இந்த ரெண்டு எலெக்ஷன்லயுமே எந்த பார்ட்டி வந்து மெஜாரிட்டியா வந்து வின் பண்றாங்களோ ஸோ அந்த பார்ட்டில இருந்து அவங்க வந்து ஒரு பர்சனை வந்து சிஎம்ஆவோ இல்ல பிஎம்ஆவோ வந்து ரெப்ரசென்ட் பண்ணுவாங்க. ஸோ அவங்கள நம்ம எலெக்ட் பண்ணுவோம். ஸோ இந்த பிரசிடென்ட் அப்படின்றத யார் எலெக்ட் பண்ணுவா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இன்டைரக்டா நம்ம தான் எலெக்ட் பண்றோம். சோ எப்படி இன்டைரக்டா நம்ம எலெக்ட் பண்றோம் அப்படின்னா நம்ம எலெக்ட் பண்ண பர்சன்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, ஓகேவா. சோ இந்த லோக்சபா அண்ட் ராஜ்யசபாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஓகேவா. சோ லோக்சபா அண்ட் ராஜ்யசபாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சோ டோட்டலா நம்மளுடைய ராஜ்யசபால எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ராஜ்யசபா அண்ட் லோக்சபா மொத்தமாவே எவ்வளவு இருப்பாங்க, 543 அண்ட் 223, ஓகேவா. சோ டோட்டலா 763 மெம்பர்ஸ் இருப்பாங்களா, ஓகேவா. சோ இது வந்து லோக்சபா அண்ட் ராஜ்யசபால இருக்கிற மெம்பர்ஸ். அண்ட் எல்லா ஸ்டேட்லயும் இருக்கிற எம்எல்ஏஸ் இருப்பாங்க இல்லையா, ஓகேவா. சோ அவங்க எல்லாருமே சேர்ந்துதான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பிரசிடென்ட்டை வந்து எலெக்ட் பண்ணுவாங்க, ஓகேவா. சோ யார் யாரெல்லாம் எலெக்ட் பண்ணுவாங்க, ராஜ்யசபா மெம்பர்ஸ், லோக்சபா மெம்பர்ஸ் பிளஸ் எல்லா ஸ்டேட் அண்ட் யூனியன் டெரிட்டரியில இருக்கிற, ஓகேவா. சோ ஆல் ஸ்டேட்ஸ் அண்ட் யூனியன் டெரிட்டரியில இருக்கிற எம்எல்ஏஸ் இவங்க 3 பேரும் சேர்ந்துதான் வந்து யாரை எலெக்ட் பண்ணுவாங்க அப்படின்னா பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா அப்படின்றத வந்து எலெக்ட் பண்ணுவாங்க, ஓகேவா. அண்ட் இதுல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 4000க்கு அபவ் வந்து டோட்டலா எல்லா ஸ்டேட்ஸ்லயும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 4000 அபவ் வந்து எம்எல்ஏஸ் அப்படின்றது இருக்காங்க. ஸோ ஆப்ஷன்ஸ் என்னென்ன கொடுத்திருக்காங்க, மெம்பர்ஸ் ஆஃப் போத் ஹவுசஸ் ஆஃப் பார்லிமெண்ட், ஆப்ஷன் 2 மெம்பர்ஸ் ஆஃப் போத் ஹவுசஸ் ஆஃப் பார்லிமெண்ட் of a state legislators, option 3 வந்து members of both houses of a parliament and of a state legislative assemblies, and fourth one வந்து elected members of both houses of a parliament and elected members of a state legislative assemblies, ஓகேவா. சோ நமக்கான கரெக்ட் ஆன்சர் என்னது, ஆப்ஷன் 4 தான் வந்து நமக்கான கரெக்ட் ஆன்சர், ஓகேவா. சோ நம்மளுடைய பார்லிமெண்ட்ல இருக்கிற போத் ஹவுசஸ் மெம்பர்ஸ் ராஜ்யசபா லோக்சபா மெம்பர்ஸ் பிளஸ் எல்லா ஸ்டேட் அண்ட் யூனியன் டெரிட்டரியில இருக்கிற எம்எல்ஏ சேர்ந்து தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பிரசிடென்ட்டை எலெக்ட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் ஒன், sea water is a saltier than rain water because ஸோ சி வாட்டர் வந்து எதுக்கு சால்ட்டியா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க, ஓகேவா. ஸோ நமக்கு என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சீல இருந்து தான் என்ன ஆகும், வாட்டர் வந்து எவாப்ரேட் ஆகி அட்மாஸ்பியருக்கு போய் அங்க இருந்து நமக்கு ரெயின் ஃபார்மேட்ல வரும். ஸோ ரெயின் வாட்டர் அப்படின்றது வந்து பியோர் வாட்டர் அப்படிங்கிறது நமக்கு தெரியுமா, ஓகேவா. ஸோ என்னது பியோர் வாட்டர் அப்படின்றது நமக்கு தெரியும். அண்ட் அகைன் அது சி வாட்டர்ல என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி மிக்ஸ் ஆகும்போது அது சால்ட்டியா மாறிடுது. ஸோ அதுக்கான ரீசன் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் 1 வந்து river washes away salts from earth and pour them into a sea. Second one, sea beds have a salt producing mines. Third one, sea animals are salt producing. Fourth one, the air around the sea is a saltiest, ஓகேவா. ஸோ இதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அகைன் நமக்கு வந்து வாட்டர் ரிசோர்ஸ் அப்படின்றது ரெயின் மூலியமா வருது. கடலுக்கு போகிற தண்ணி வந்து எதுல இருந்து வரும், ஸோ ரிவர் வழியா தானே, ரிவர்ல இருக்கிற அந்த வாட்டர் தானே
ஃபைனலா அது போய் கடல்ல போய் சேரும். ஓகேவா? சோ இந்த ரிவர் வாட்டர் தான் எர்த்ல இருக்கிற எல்லா சால்ட்ஸையுமே எடுத்துக்கொண்டு போய் எதுக்குள்ள சேர்க்குது அப்படின்னா சீக்குள்ள சேர்க்குது. அதனாலதான் சீ வாட்டர் வந்து சால்ட்டியா இருக்கு. மற்றபடி அந்த சீ பெட்ஸ் வந்து சால்ட் ப்ரொடியூசிங் கிடையாது. அதுல இருக்கிற அனிமல்ஸும் ஷார்ட் ப்ரொடியூசிங் கிடையாது. அண்ட் சீக்குல இருக்கிற யாருமே ஷால் ப்ரொடியூசிங் கிடையாது. ஸோ நம்ம இருக்கிற ரிவர்ஸ் இருக்கு இல்லையா? ஓகேவா? ஸோ ரிவர்ஸ் எல்லாமே வந்து அந்த சால்ட்ஸை என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா போர் பண்ணி சீல கொண்டு போய் சேர்த்துரும். அதுதான் ரீசன். நெக்ஸ்ட் ஒன். In which city PM Narendra Modi laid the foundation stone of a major Dhyan Chand Sports University that is to be built at a estimated cost of a 700 crore. ஓகேவா? So 700 crore மேஜர் தியான் சந்த் ஸ்போர்ட்ஸ் யூனிவர்சிட்டியை எங்க இனாகிரேட் பண்ணிருக்காங்க? உத்தரப்பிரதேஷ்ல இருக்கிற மீரட் அப்படின்ற பிளேஸ்ல தான் வந்து பண்ணிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் 2 தான் வந்து நமக்கான கரெக்ட் ஆன்சர். ஓகேவா? இந்த கொஸ்டின்ஸை நம்ம நிறைய கிளாஸஸ்ல வந்து ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் ஒன். தி conflusion of the rivers Alkananda and Bhagirathi is known as. ஓகேவா? ஸோ இந்த அலகநந்தா அண்ட் பகீரதி இருக்கு இல்லையா? ஸோ இந்த ரிவருடைய கான்ஃப்ளூயன்ஸ் வந்து என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அண்ட் இந்த அலகநந்தா ரிவருடைய கான்ஃப்ளூயன்ஸ் அப்படின்றத வந்து டோட்டலா பஞ்ச் பிரயாக் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஓகேவா? ஸோ பஞ்ச் பிரயாக்ல என்னென்னலாம் வரும் அப்படின்னா ஒன்னு ருத்ரபிரயாக் அப்படின்றதும் வரும், தேவப்பிரயாக் அப்படின்றதும் வரும், விஷ்ணு பிரயாக், கர்ண பிரயாக், ஓகேவா? ஸோ நந்த பிரயாக், இந்த மாதிரி டோட்டலா 5 பிரயாக்ஸ் இருக்கு. ஓகேவா? ஸோ அதுல இந்த ருத்ரபிரயாக் இருக்கு இல்லையா? ஸோ இந்த ருத்ரபிரயாக் அப்படின்ற பிளேஸ்ல எந்த ரிவர்ஸ் வந்து ஜாயின் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அலகநந்தா ரிவரோட மகா மந்தாகினி அப்படின்ற ரிவர். ஓகேவா? ஸோ என்னது அலகநந்தா அண்ட் மந்தாகினி ரிவர் வந்து ஜாயின் ஆகிற பிளேசஸை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? ருத்ரபிரயாக் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அண்ட் இந்த அலகநந்தா அண்ட் பகீரதி ரிவர் வந்து ஜாயின் ஆகிற பிளேசஸை நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தேவப்பிரயாக் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். ஓகேவா? அண்ட் விஷ்ணு பிரயாக் அப்படின்றது இருக்கு இல்லையா? ஸோ தௌலி கங்கா அண்ட் அலகநந்தா ரிவர் வந்து செய்கிற இடத்த வந்து நம்ம விஷ்ணு பிரயாக் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அண்ட் நந்த பிரயாக் அப்படின்றது வந்து அலகநந்தா அண்ட் நந்தாகினி ரிவர். ஸோ இதை ரெண்டையும் மிக்ஸ் ஆகிற பிளேசஸை வந்து நம்ம நந்த பிரயாக் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஓகேவா? ஸோ தேவப்பிரயாக் அப்படின்றது அலகநந்தா அண்ட் பகீரதி ரிவர் உடைய கான்ஃப்ளூயன்ஸை சொல்லுவோம். அண்ட் ருத்ரபிரயாக் அப்படின்றது அலகநந்தா அண்ட் மந்தாகினி ரிவருடைய கான்ஃப்ளூயன்ஸை சொல்லுவோம். ஓகேவா? அண்ட் தேவப்பிரயாக் எங்க எந்த பிளேஸ்ல இருக்கு அப்படின்னு எந்த ஸ்டேட்ல இருக்கு அப்படின்னா அது வந்து உத்தரகாண்ட் ஸ்டேட்ல இருக்கு. நெக்ஸ்ட் ஒன். தி மெயின் டிஃபரன்ஸ் பிட்வீன் தி கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் அண்ட் கிராஸ் நேஷனல் ப்ராடக்ட். ஓகேவா? ஸோ நமக்கு ரெண்டு இருக்கா? என்னது? ஜிடிபி அண்ட் ஜிஎன்பி. ஸோ ஜிடிபியை பேஸ் பண்ணி தான் நம்மளுடைய எக்கனாமியை வந்து நம்ம கால்குலேட் பண்ணுவோமா? ஓகேவா? ஸோ ஜிடிபி அப்படிங்கிறத வந்து நம்ம என்னன்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட். ஓகேவா? ஸோ கிராஸ் அப்படின்றது டோட்டல் அப்படின்ற மீனிங்ல வருமா? ஓகேவா? நம்ம டொமஸ்டிக் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்தியால மேனுஃபேக்சர் பண்ற திங்ஸ். ஓகேவா? ஸோ இதுல இந்தியன் மேனுஃபேக்சரிங்கும் இன்க்ளூட் ஆகும், பட் ஃபாரின் பிரான்ச்சஸ் எல்லாம் இருக்கு இல்லையா? ஃபாரின் கம்பெனிஸ் உடைய மேனுஃபேக்சருமே வந்து இதுல வரும். டொமஸ்டிக் அப்படின்றத நம்ம என்னன்னு சொல்லலாம்? வித்தின் கண்ட்ரி அப்படின்னு சொல்லலாமா? ஓகேவா? ஸோ என்னது? வித்தின் கண்ட்ரி. அண்ட் ப்ராடக்ட்ஸ் அப்படின்றது வந்து குட்ஸ் அண்ட் சர்வீசஸ். ஸோ ரெண்டுமே வரும் நம்மளுடைய டொமஸ்டிக் கண்ட்ரில, அதாவது நம்மளுடைய பவுண்டரிக்குள்ள. ஓகேவா? ஸோ இந்தியன் பவுண்டரிக்குள்ள மேனுஃபேக்சர் பண்ற எல்லா ப்ராடக்ட்ஸ், எல்லா ஃபைனல் ப்ராடக்ட்ஸ் உடைய அந்த வேல்யூஸ் இருக்கு இல்லையா? அதை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா ஜிடிபி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஓகே? அண்ட் ஜிஎன்பி அப்படின்றது அப்படின்றது என்ன? கிராஸ் நேஷனல் ப்ராடக்ட் அப்படின்றது. ஓகேவா? ஸோ இது என்னது? கிராஸ் நேஷனல் ப்ராடக்டா? கிராஸ் அப்படின்றது டோட்டல், அண்ட் ப்ராடக்ட் அப்படின்றது குட்ஸ் அண்ட் சர்வீசஸ் அப்படின்றது வரும். இந்த நேஷனல் அப்படின்றது வந்து எதை மீன் பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்தியன் சிட்டிசன்ஸ் அப்படின்றது. ஓகேவா? ஸோ என்னது? இந்தியன் சிட்டிசன். ஸோ இந்த இந்தியன் சிட்டிசன்ஸ் அப்படின்றது நம்ம கண்ட்ரிக்குள்ள இருக்கிறவங்க மட்டும் கிடையாது. ஆல் ஓவர் வேர்ல்ட்ல இந்தியன் சிட்டிசன்ஸ் எங்க இருந்தாலும் சரி அவங்களுடைய அந்த சர்வீசஸ் இருக்கு இல்லையா? குட்ஸ் அண்ட் சர்வீசஸ், அவங்க ஏர்ன் பண்ற அந்த இன்கம், அந்த வேல்யூ இருக்கு இல்லையா? ஸோ அது எதுல ஆட் ஆகும் அப்படின்னா இந்த ஜிஎன்பில வந்து ஆட் ஆகும். ஓகேவா? ஸோ ஜிடிபி அப்படின்றது என்ன? டி அப்படின்றது டொமஸ்டிக்கை மீன் பண்ணும். ஸோ நம்மளுடைய பவுண்டரிக்குள்ள. ஓகேவா? ஸோ டொமஸ்டிக் அப்படின்றது நம்ம கண்ட்ரிக்குள்ள தானே சொல்லுவோம். ஸோ இன்டர்நேஷனல் அப்படின்றது நம்ம பவுண்டரியை விட்டு வெளில போனா அது இன்டர்நேஷனல் ஆகும். ஸோ டொமஸ்டிக் அப்படின்றது இந்தியா பவுண்டரிக்குள்ள மேனுஃபேக்சர் பண்ற எல்லா ஃபைனல் ப்ராடக்ட்ஸும். ஓகேவா? ஸோ அது வந்து ஈவன் ஃபாரின் கம்பெனியுடைய ப்ராடக்ட்ஸா இருந்தாலும் அது நம்மளுடைய ஜிடிபில ஆட் ஆகும். அதே இது ஜிஎன்பி அப்படின்றது வந்து இந்தியன் சிட்டிசன்ஸ், மொத்தமா இந்தியன் சிட்டிசன்ஸ் மட்டும் தான் எடுத்துப்பாங்க. ஓகேவா? ஸோ இந்தியாவில் இருக்கிற ஈவன் ஃபாரின் கண்ட்ரி சிட்டிசன்ஸ் இருப்பாங்களே அதை கூட ஆட் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்தியாவில் இருக்கிற சிட்டிசன்ஸ் அண்ட் ஆல் ஓவர் வேர்ல்ட்ல இருக்கிற சிட்டிசன்ஸ் உடைய அந்த சர்வீசஸ்க்கான வேல்யூஸ் இருக்கும் இல்லையா? குட்ஸ் அண்ட் சர்வீசஸ்க்கான வேல்யூஸ்,
அதை ஆட் பண்றது தான் ஜிஎன்பி. ஸோ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, அது ரெண்டுக்கும் இருக்கிற மெயின் டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் 1 வந்து டிரான்ஸ்ஃபர் பேமெண்ட்ஸ், ஆப்ஷன் 2 நெட் ஃபாரின் இன்கம் ஃப்ரம் அப்ராட், ஆப்ஷன் 3 வந்து கேபிட்டல் கன்சம்ஷன் அலோவன்ஸ் அண்ட் ஆப்ஷன் 4 அப்படின்றது கேபிட்டல் கெயின்ஸ். ஓகேவா? ஸோ இதுல எது வரும், நெட் ஃபாரின் இன்கம் அப்படின்றது. ஏன்னா நம்ம ஜிடிபியில டொமஸ்டிக் ஃபுல்லா ஆட் பண்றோம், ஜிஎன்பில டொமஸ்டிக்கையும் ஆட் பண்றோம், பிளஸ் அதோட என்ன பண்றோம் அப்படின்னா ஃபாரின்ல இருக்கிற இந்தியன் சிட்டிசன்ஸ் உடைய வேல்யூவைஸையுமே வந்து நம்ம ஆட் பண்றோம். ஸோ ஆப்ஷன் 2 தான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் National Renewal Fund was instituted for the purpose of. இந்த National Renewal Fund அப்படின்றது எந்த இயர் கொண்டு வந்தாங்க, 1992ல வந்து கொண்டு வந்தாங்க. பிவி நரசிம்மராவ் கவர்மெண்ட் இருந்தது இல்லையா? ஓகேவா? ஸோ பிவி நரசிம்மராவ் கவர்மெண்ட்ல தான் வந்து இதை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. எதுக்காக அப்படின்னா இப்போ நிறைய டெக்னாலஜிஸ் எல்லாம் வருது இல்லையா? ஓகேவா? ஸோ அந்த டெக்னாலஜி அப்கிரேடேஷன்னால பாதிக்கப்படுற சில யூனிட்ஸ் அண்ட் அதை அடாப்ட் பண்றதுக்கு கஷ்டப்படுற அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்ல இருக்கிற செக்டார்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, என்டர்பிரனர்ஸ். ஓகேவா? ஸோ அவங்களுக்காக கொண்டு வந்தது தான் இந்த நேஷனல் ரெனுவபிள் ஃபண்ட் அப்படின்றது. ஓகேவா? ஸோ ஆப்ஷன்ஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்க, ரூரல் ரீகன்ஸ்ட்ரக்ஷன், ஆப்ஷன் 2 சோசியல் செக்யூரிட்டி, ஆப்ஷன் 3 ப்ரொவைடிங் பென்ஷன் ஃபார் ரிட்டையரிங் எம்ப்ளாயிஸ் அண்ட் ஆப்ஷன் 4 ரீகன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் மாடர்னைசேஷன் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸ். ஓகேவா? ஸோ மெயினாக என்னது, இந்த அப்கிரேடேஷன் டெக்னாலஜி அப்கிரேடேஷன் வர்றதுனால பாதிக்கப்படுற அந்த செக்டார்ஸ் பர்சன்ஸ் அண்ட் ஆண்டர்பிரனர்ஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கான ஒரு சோசியல் செக்யூரிட்டி ஸ்கீம் தான் இந்த நியூ நேஷனல் ரெனுவபிள் ஃபண்ட் அப்படின்றது. ஸோ ஆப்ஷன் 2 தான் வந்து நமக்கான correct answer. Next one. When a person walking in a bright sunlight enters a dark room, he is not able to see clearly for a little while because of. ஓகேவா? ஸோ இது நமக்கு நிறைய டைம் நடந்திருக்குமா, நம்ம அந்த மதியம் வெயில்ல நடந்துட்டு நம்ம வீட்டுக்குள்ள போனோம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஃபியூ செகண்ட்ஸுக்கு வந்து நமக்கு எதுவுமே தெரியாது, பிளாங்கா இருக்கும். ஓகேவா? ஸோ எதனால அப்படின்னா வெளியே வந்து அந்த பிரைட்னஸ் அப்படின்றது அதிகமா இருக்கும். ஸோ உள்ள வந்து நம்ம என்டர் ஆகும்போது டார்க்கான ரூமுக்கு வந்து என்டர் ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு எதுவுமே வந்து தெரியாது. ஓகேவா? ஸோ பொதுவாகவே நம்ம பார்க்கறதுக்கு, ஓகேவா, ஸோ நம்ம பார்க்கறதுக்கு என்ன தேவை அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா லைட் அப்படின்றது ரொம்ப நெசசரி. ஓகேவா? ஸோ லைட் இருந்தாதான் நம்மளால டிஃப்ரென்ஷியேட்டே பண்ண முடியும். ஸோ இது இந்த பொருள், இது இந்த பொருள் அப்படின்னு சொல்லி பொருள் வைஸாவும் சரி இல்ல கலர் வைஸாவும் சரி நம்மளால டிஃபரன்ஷியேட் பண்றதுக்கு, நம்ம பாக்குறதுக்கு அந்த டிஃபரன்ஷியேட் பண்றதுக்கு நமக்கு மெயின் சோர்ஸ் எது, அந்த லைட் அப்படின்றது தான். ஓகேவா? ஸோ நம்ம அதாவது பிரைட்னஸ் அதிகமா இருக்கிற பிளேசஸ்ல இருந்து சடனா டார்க்கு போனோம் அப்படின்னா நம்மளுடைய அந்த பியூப்பிள் இருக்கு இல்லையா? ஓகேவா? ஸோ இமீடியட்டா அதை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு வந்து அது கஷ்டமா இருக்கும். ஸோ அந்த ரீசன் தான். ஆப்ஷன் என்னென்ன கொடுத்துருக்காங்க, தி ஐஸ் மசில்ஸ் cannot immediately adjust the focal length of eyelids. Second one, the retina retains the bright images for some time and becomes momentarily insensitive. Third one, the iris is unable to contact the pupil and the iris is unable to dilate the pupil immediately. ஓகேவா? ஸோ எதனால அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய ஐரிஸ் இருக்கு இல்லையா? ஓகேவா? ஸோ அது வந்து நம்மளுடைய அந்த பியூப்பில வந்து இம்மீடியட்டா வந்து அதால டைலேட் பண்ண முடியாத அந்த ரீசன்னால தான் நமக்கு அந்த ஃபியூ செகண்ட்ஸ் டைமுக்கு வந்து நம்மளால கிளியரா எதையும் பார்க்க முடியாது. நெக்ஸ்ட், தி டெம்பரேச்சர் ஆஃப் தி பாய்லிங் வாட்டர் in a steam engine may be high because of. ஓகேவா? ஸ்டீம் என்ஜின்ல இருக்கிற அந்த வாட்டருடைய டெம்பரேச்சர் அப்படின்றது ஹையா இருக்கும். அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு ரீசன் என்னவா இருக்கும், அந்த ஸ்டீம் என்ஜின் வந்து ஹை ப்ரெஷரா இருக்கிற அந்த ஒரு ரீசன்னால தான் அதுல இருக்கிற வாட்டருடைய டெம்பரேச்சரும் எப்படி இருக்கு, ஹையா இருக்கா. ஓகேவா? ஸோ என்னது, அந்த பாய்லர் இருக்கு இல்லையா, அதோடைய ஸ்டீம் என்ஜின் இருக்கு இல்லையா? ஓகேவா? ஸோ அது வந்து ஹை ப்ரெஷர்ல இருக்கிற ரீசன் தான். ஸோ ஆப்ஷன் 3 தான் வந்து நமக்கான கரெக்ட் ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன், ரூபி அண்ட் சஃபயர் தி ஆக்சடைஸ் ஆர் ஆக்சடைஸ் ஆஃப். ஓகேவா? ஸோ ரூபி அண்ட் சஃபைஸ் இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம அந்த கல் ராசிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் இல்லையா, டிஃப்ரெண்ட் ட்ரைப்ஸ்ல இந்த ஜெம் ஸ்டோன்ஸ் இருக்கு இல்லையா, அதை தான் நம்ம சொல்லுவோம். அந்த ரூபி அப்படின்றது வந்து ரெட் கலர்ல இருக்கிறத நம்ம ரூபி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அண்ட் ரிமைனிங் கலர்ஸ்ல இருக்கிறது எல்லாமே வந்து இந்த சஃபைஸ். ஓகேவா? ஸோ இது என்னது, ஜெம் ஸ்டோன்ஸ் அப்படின்றது. ஓகேவா? ஸோ இது என்னது, ஜெம் ஸ்டோன்ஸ். இது வந்து மெயினா அலுமினியம் இருக்கு இல்லையா? ஓகேவா? ஸோ அது வந்து ஆக்சடைஸ் ஆகுறதுனால வர்ற இதுதான். அண்ட் அலுமினியம் ஆக்சடைஸ் ஆகுறத வந்து நம்ம கொரண்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அண்ட் ரூபி அண்ட் சஃபயர் இது ரெண்டுமே வந்து இம்பியூர் ஆஃப் கோரமண்டம்க்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன்னா இதுல மற்ற மினரல்ஸுமே என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மிக்ஸ் ஆயிருக்கும். ஸோ நமக்கான கரெக்ட் ஆன்சர் என்னது, ஆப்ஷன் 4 அலுமினியம் அப்படின்றது தான் நமக்கான கரெக்ட் ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன்,
ஆர்கானிக் ஃபுட் இஸ் சப்போஸ் டு பி பெட்டர் ஃபார் ஹியூமன் கன்சம்ஷன் பிகாஸ் ஆர்கானிக் ஃபுட் வந்து நம்மளுடைய பாடிக்கு வந்து ஹெல்த்தா இருக்கும் பெட்டரா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான ரீசன் என்னது, ஆர்கானிக் ஃபுட்ல நம்ம எந்த கெமிக்கல் அண்ட் ஃபர்டிலைசர் அப்படின்றத வந்து யூஸ் பண்ண மாட்டோம், அது நேச்சுரல் ப்ராடக்ட்ஸா இருக்கும். ஸோ அந்த ரீசன்னால தான். ஆப்ஷன் 1 இட் இஸ் grown in glass house and airtight environmental. So adiranga. Option 2 it's grown without the use of a chemical and synthetic pesticides. Okay va, so adudana correct answer. Okay va, without use of a chemical and synthetic pesticides அப்படினு சொல்லிருக்காங்க. எந்த ஒரு chemical and fertilizer pesticides இல்லாம grow ஆகுற அந்த products தான் நம்ம organic food அப்படினு சொல்லுவோம். Next one. Dibrugarh is a city in Assam region on the banks of which river? So Dibrugarh அப்படின்ற city அசாம்ல இருக்கு, அது எந்த ரிவர்ல இருக்கு, எந்த ரிவருடைய பேங்க்ல இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸ் என்னென்னது, மீனாட்சில் ரிவர், ஆப்ஷன் 2 கங்கா, ஆப்ஷன் 3 சட்லஜ் அண்ட் ஆப்ஷன் 4 பிரம்மபுத்திரா. நமக்கான கரெக்ட் ஆன்சர் என்னது, பிரம்மபுத்திரா அப்படின்றது தான் வந்து நமக்கான correct answer. Next one. Inhabitation of a photosynthesis in the presence of a O2 in C3 plants is called. Okay va, photosynthesis இருக்கு இல்லையா, ஓகேவா. ஸோ இந்த photosynthesisல ஒரு டைப் இருக்கு, அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க அப்படின்னா O2 அப்படின்றது, அதாவது நம்மளுடைய ஆக்சிஜன்ஸ் வந்து லெவல் அதிகமா இருக்கும். ஓகேவா. ஸோ photosynthesis ஒரு சில பிளான்ஸ்ல நடக்கும்போது என்னவாகுதா, இந்த ஆக்சிஜன் அப்படின்றது வந்து அதிகமா இருக்கு. ஸோ இந்த ஆக்சிஜன் அதிகமா இருக்கிற அந்த சுச்சுவேஷன்ஸ்ல photosynthesis அப்படின்றது வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாம அந்த சுச்சுவேஷன்ஸ்ல நம்மளுடைய CO2 லெவல் இருக்கு இல்லையா, ஓகேவா. ஸோ அதுவுமே வந்து ரொம்ப லோவா இருக்கும். ஓகே, ஸோ இந்த C3 பிளான்ஸ்ல வந்து ஆக்சிஜன் லெவல் அதிகமாகவும் CO2 லெவல் கம்மியாகவும் இருக்கும்போது அந்த photosynthesis அப்படின்றது ரொம்ப கம்மியாக தான் நடக்கும். ஆனால் அந்த ப்ராசஸை என்னென்னு சொல்லுவாங்க, என்ன எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னா வார்பர்க் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் வார்பர்க் எஃபெக்ட் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா 1920ல இவர் வந்து ஒரு ஜெர்மன் சயின்டிஸ்ட். ஓகேவா. ஸோ எந்த கண்ட்ரியை சேர்ந்த சயின்டிஸ்ட், ஜெர்மன் சயின்டிஸ்ட். அவருடைய நேம் வந்து வார்பர்க் அப்படின்றது. அவர் தான் வந்து இந்த எஃபெக்டை கண்டுபிடிச்சாரு. ஸோ அவருடைய நேமையே இந்த எஃபெக்ட்டுக்கு வச்சிருக்காங்க. ஸோ வார்பர்க் எஃபெக்ட்ல என்னவாகும், O2 வந்து அதிகமா இருக்கும், CO2 அப்படின்றது கம்மியா இருக்கும். நெக்ஸ்ட் ஒன். when is the international day for the remembrance of the slave trade and its abolition? ஓகேவா. ஸோ remembrance of a slave trade and its abolition வந்து எந்த டேல செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருக்காங்க. அண்ட் இது எந்த டேல அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 23 ஆகஸ்ட் தான். ஓகேவா. ஸோ 1773ல அந்த இயர்ல செயின்ட் டாமினிகோ அப்படின்ற பிளேசஸ்ல வந்து என்ன நடந்தது அப்படின்னா, அங்க இருக்கிற சில பர்சன்ஸை வந்து இந்த மாதிரி வந்து ஸ்லேவரிக்கு கீழே தான் வச்சிருந்தாங்க. ஸோ அதை வந்து உடைச்சிட்டு அவங்க வெளிவந்த அந்த நாள் தான் நம்ம என்னென்ன செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னா ரிமெம்பரன்ஸ் ஆஃப் slave trade and its abolition அப்படின்னு சொல்லி செலிப்ரேட் பண்றோம். ஆனா அந்த ஏரியா வந்து இப்போ ஹைத்தி கண்ட்ரி இருக்கு இல்லையா, ஓகேவா. ஸோ அங்கதான் வந்து அந்த பிளேசஸ் அப்படின்றது இருக்கு. நெக்ஸ்ட் ஒன். மோகினி ஆட்டம் இஸ் தி டான்ஸ் ஃபார்ம் ஆஃப் விச் ஸ்டேட்? ஓகேவா. ஸோ கரகம் அப்படின்றது நம்மளுடைய ட்ரெடிஷ்னல் ஃபோக் டான்ஸா, அதே மாதிரி இந்த மோகினி ஆட்டம் அப்படின்றது வந்து எந்த ஸ்டேட்டுடைய ஃபோக் டான்ஸ் நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா. ஆப்ஷன்ஸ் என்னது, கேரளாவுடைய ஃபோக் டான்ஸ் தான் மோகினி ஆட்டம் அப்படின்றது. அண்ட் அவங்களுடைய ட்ரெடிஷ்னல் டான்ஸ் எது என்னது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கதகளி வந்து அவங்களுடைய ட்ரெடிஷ்னல் டான்ஸ். அண்ட் பினராயி விஜயன் அப்படின்ற பர்சன் வந்து சிஎம் ஆகும், ஆரிஃப் முகமது கான் அப்படின்ற பர்சன் வந்து கவர்னராகவும் இருக்காங்க. ஓகே. அண்ட் அருந்ததி ராய் இஸ் ஆத்தர் ஆஃப். ஓகேவா. ஸோ அருந்ததி ராய் அப்படின்றவங்க ஒரு இந்தியன் பர்சன் தான். ஓகேவா. ஸோ மேகாலயா ஸ்டேட்ல பார்ன் ஆன பர்சன். அண்ட் இவங்களுக்கு வந்து 1997ல, ஓகேவா. ஸோ 1997ல என்ன அவார்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா புக்கர் பிரைஸை வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா. ஸோ இந்த புக்கர் பிரைஸ் அப்படின்றது ஃபர்ஸ்டா பிரிட்டிஷ், அதாவது இங்கிலீஷ் ஆத்தர்ஸ்க்கு மட்டும்தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா இந்த காமன்வெல்த் கண்ட்ரிஸ் இருக்கு இல்லையா, ஓகேவா. ஸோ இங்கிலீஷ் லாங்குவேஜ்ல ரிலீஸ் ஆகிற எல்லா புக்ஸுக்குமே இதை நெக்ஸ்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. ஓகேவா. 1997ல இவங்களுக்கு புக்கர் பிரைஸ் அப்படின்றது எந்த நாவலுக்கு வந்து அருந்ததி ராய்க்கு கிடைச்சது அப்படின்னா காட் ஆஃப் ஸ்மால் திங்ஸ் அப்படின்ற நாவலுக்கு. ஓகேவா. ஸோ இவங்களுடைய புக் என்னது, காட் ஆஃப் ஸ்மால் திங்ஸ் அப்படின்றது. நெக்ஸ்ட் ஒன். the first Indian woman to get an Olympic medalist. ஓகேவா. ஸோ ஃபர்ஸ்ட் இந்தியன் உமன் வந்து ஒலிம்பிக் மெடலை எந்த இயர் வின் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 2000ல பிரோன்ஸ் மெடலை வந்து வின் பண்ணாங்க. ஓகேவா. அண்ட் எந்த கேம்ல அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வெயிட் லிஃப்டிங்ல. ஓகேவா. அவங்களுடைய நேம் என்னது, கர்ணம் மல்லேஸ்வரி அப்படின்ற பர்சன். ஓகே. நெக்ஸ்ட் ஒன். Dampa Tiger Reserve is located in which of the following states? So Dampa Tiger Reserve அப்படின்றது எந்த ஸ்டேட்ல இருக்குன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் 1 மிசோரம், ஆப்ஷன் 2 நாகாலாந்து, ஆப்ஷன் 3 ஆந்திர பிரதேஷ் அண்ட் ஆப்ஷன் 4 அருணாச்சல் பிரதேஷ். கரெக்டான ஆன்சர் என்னது, மிசோரம் அப்படின்றது தான் வந்து நமக்கான
கரெக்டான ஆன்சர். அண்ட் மிசோரம் உடைய கேபிட்டல் என்னது இஸ்வால் அப்படின்றது. அண்ட் சிஎம்ஆ யாரு இருக்கா ஜொராம் தங்கா அப்படின்ற பர்சன் வந்து சிஎம்ஆ ஆக்ட் பண்றாங்க. நெக்ஸ்ட் ஒன். Which Doordarshan program has won ABU UNESCO Peace Media Awards 2021 under the category Living Well with Super Diversity category? ஓகேவா? ஸோ ரீசெண்டாக தூர்தர்ஷனில் வந்து ஒரு ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணாங்க. அந்த ப்ரோக்ராமுக்கு வந்து என்ன அவார்ட் கொடுத்துருக்காங்க? ஏபியு யுனெஸ்கோக்கானியா பீஸ் மீடியா அவார்ட். எந்த கேட்டகரிக்கு கீழே? லிவிங் வெல் வித் சூப்பர் டைவர்சிட்டி, அதாவது லிவிங் வெல் வித் சூப்பர் டைவர்சிட்டி அப்படின்ற கேட்டகரிக்கு கீழே தூர்தர்ஷன் வந்து ஒரு ப்ரோக்ராம், ஆக்சுவலாக அவங்க ஒரு ப்ரோக்ராமை கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ரோக்ராமுக்கு இந்த கேட்டகரிக்கு கீழே யுனெஸ்கோ வந்து அவார்டை ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஆப்ஷன்ஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்க? ஒன் வந்து மணி மேட்டர், செகண்ட் வந்து ஸ்பேஸ் சிட்டி சிக்மா, தேர்ட் ஒன் வாக்கிங் டுகெதர், ஃபோர்த் ஒன் டெஃபினெட்லி லீடிங் தி வே. ஓகேவா? ஸோ இந்த டெஃபினெட்லி அப்படின்றத வந்து அவங்க எப்படி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா டெஃப். ஓகேவா? ஸோ டெஃப் அப்படிங்கிறது வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மாற்றுத்திறனாளிகள், அதாவது காது கேட்காத பர்சன்ஸை தானே நம்ம டெஃப் பர்சன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஓகேவா? ஸோ அவங்களுக்கான ஒரு ப்ரோக்ராம் தான் இது, டெஃபினெட்லி லீடிங் தி வே. அவங்களுக்கான ஒரு ப்ரோக்ராமை தான் வந்து என்ன பண்ணாங்க, தூர்தர்ஷனில் வந்து கண்டக்ட் பண்ணாங்க. ஸோ இந்த டெஃபினெட்லி லீடிங் தி வேக்கு லிவிங் வெல் வித் சூப்பர் டைவர்சிட்டி அப்படின்ற அவார்டை வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ டிசபிலிட்டி பீப்புள்ஸுக்கான தூர்தர்ஷன் கண்டக்ட் பண்ண ஒரு ப்ரோக்ராம் தான் இந்த டெஃபினெட்லி லீடிங் தி வே அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் ஒன். Name the state that has recently announced this scheme to provide a free residential plots to families under முக்கிய மந்திரி அவசிய பூ அதிகார் யோஜனா. ஓகேவா? ஸோ என்னது? முக்கிய மந்திரி அவசிய பூ அதிகார் யோஜனா அப்படின்ற ஸ்கீமுக்கு கீழே என்ன பண்றாங்களா? டு ப்ரொவைட் அ ஃப்ரீ ரெசிடென்சியல் பிளாட்ஸ், அதாவது நிலம் இல்லாத மக்கள் இருப்பாங்க இல்லையா, இப்போ நிலம் இருக்கு பட் எனக்கு வீடு கட்ட பணம் இல்லை அப்படின்ற பர்சன்ஸுக்கு பிரதான மந்திரி ஆவாஸ் யோஜனாக்கு கீழே என்ன பண்றாங்க? லோன்ஸ் வந்து ப்ரொவைட் பண்றாங்க. ஸோ அதுல லோன் வாங்கி நம்ம வீடு கட்டிக்கலாம். பட் இந்த அவசிய பூ அதிகார் யோஜனா அப்படின்றது லேண்டே இல்லாத பர்சன்ஸுக்கு. ஓகேவா? ஸோ அவங்களுக்கு வந்து சொந்தமா லேண்ட் இல்லை, வீடும் இல்லை அப்படின்ற பர்சன்ஸுக்கு இந்த ஸ்கீமுக்கு கீழே வந்து ஃப்ரீ பிளாட்ஸை ப்ரொவைட் பண்றாங்க. அண்ட் இதை கொண்டு வந்தது எந்த ஸ்டேட் கவர்மெண்ட்? மத்திய பிரதேஷ் ஸ்டேட் கவர்மெண்ட் தான் கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் இவங்களுடைய சிஎம், மத்திய பிரதேஷுடைய சிஎம் யாரு? சிவராஜ் சிங் சௌகான் அப்படின்ற பர்சன். அண்ட் கவர்னரா மங்குபாய் பட்டேல் அப்படின்றவங்க இருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் ஒன். Who won the 2021 Nobel Prize in Literature? ஓகேவா? ஸோ நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, 2021க்கான நோபல் பிரைஸ் லிட்ரேச்சரை வின் பண்ணது யாரு? ஆப்ஷன்ஸ் 1 வந்து பாப் தயாலன், ஆப்ஷன் 2 அப்துல் ரசாக் குர்னா, ஆப்ஷன் 3 பீட்டர் ஹாண்ட்கே, அண்ட் ஆப்ஷன் 4 ரூடியார்ட் கிளிப்பிங். ஓகேவா? ஸோ கரெக்டான ஆன்சர் என்னது? அப்துல் ரசாக் குர்னா அப்படின்ற ஒரு ஆப்பிரிக்கன் ஆரிஜின் பர்சனுக்கு தான் என்ன பண்ணியிருக்காங்க, 2021க்கான நோபல் பிரைஸ் இன் லிட்ரேச்சர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்த இமிக்ரன்ஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லையா. ஓகேவா? ஸோ இமிக்ரன்ஸ் அப்படின்றது யாரு? இப்போ ஒரு கண்ட்ரில வார் நடக்கும் போதோ இல்லை அங்கே பஞ்சம் வரும்போதோ அவங்க இன்னொரு கண்ட்ரிக்கு போய் தஞ்சம் அடைவாங்க இல்லையா. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி பர்சன்ஸை தான் வந்து சொல்லுவோம். அண்ட் அப்படி வந்து எமிக்ரேட் ஆன பர்சன்ஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்கள பற்றின லைஃப்பை தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க ஃபேஸ் பண்ற ப்ராப்ளம்ஸ் அண்ட் அவங்களுடைய சுச்சுவேஷன்ஸ் எல்லாமே வந்து மென்ஷன் பண்ணதுனால, அதை பற்றின புக் எழுதுனதுனால இவருக்கு என்ன பண்ணியிருக்காங்க, 2021க்கான நோபல் பிரைஸ் இன் லிட்ரேச்சரை வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஓகே கைஸ், இதுதான் நெக்ஸ்ட் செட் ஆஃப் ஜெனரல் ஸ்டடீஸ்க்கான கொஸ்டின்ஸ். வில் மீட் இன் நெக்ஸ்ட் கிளாஸ். தேங்க்யூ.